ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து யாருக்காவது பக்கத்தில் இருக்கவங்களுக்கு ஏதாவது சமைச்சு கொடுத்தோம் அப்படின்னா அவங்களும் இந்த பாத்திரத்தை ரிட்டர்ன் பண்ணுறப்ப பதிலுக்கு ஏதாவது ஒன்று சமைச்சு கொடுப்பாங்க. அப்படி தான் இன்றைக்கி வந்து நம்மளுக்கு ஒரு டிஷ் வந்திருக்குது. அது என்ன டிஷ்ஷுன்னு பார்க்கலாம் வாங்க. இது நம்மளுக்கு கொடுத்தது வந்து ஒரு குஜராத்திக்காரங்க. இந்த டிஷ் பேர் டோக்லா. ஆக்சுவலி இங்கே வைரல் ஃபீவர் பரவிட்டு இருக்கிறதுனால அவங்களோட ஃபேமிலி ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆகியிருந்தாங்க. ஸோ நான் இட்லி சாம்பார் சட்னிலாம் சமைச்சு கொடுத்துருந்தேன். அவங்க ரிட்டர்னில் இந்த டிஷ்ஷு சமைச்சு கொடுத்துருக்காங்க. ஒவ்வொரு ஸ்டேட்லேயுமே ஒவ்வொரு டிஷ்ஷு ஸ்பெஷலாக இருக்க மாதிரி குஜராத்தில் இந்த டோக்லா டிஷ் வந்து பிரேக்ஃபாஸ்ட்டாக ப்ரிஃபர் பண்ணுறாங்க. அண்டு ஈவினிங் ஸ்நாக்ஸாகவும் சாப்பிடுவாங்களாம். அப்புறம் எல்லா ஸ்வீட் ஷாப்லேயுமே இந்த டோக்லா ரெசிபி வந்து கிடைக்கும்னு சொன்னாங்க. இந்த டோக்லாலேயே நிறைய வெரைட்டிஸ் இருக்கதா சொன்னாங்க. அதுக்கப்புறமா தொட்டுக்கிறதுக்கு டொமேட்டோ கெச்சப் மாதிரி வீட்டிலையே செஞ்சு கொடுத்துருக்காங்க. இந்த கெச்சப்பில் ஸ்வீட்டு, இந்த சார், ஸ்பைசி மாதிரி 3 டேஸ்ட்டும் நல்லா தெரியுது. சும்மா அட்டகாசமாக இருக்குது.